வெல்கம் டு யுவர் குலாக்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சிங்க. அடுத்து வர வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா கம்பெனி டீசல் புல்லட்டுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்னு பார்த்திங்கன்னா 3 ஓனருங்க. வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா 96ங்க. எஃப்சி வந்துட்டு இந்த மாதத்தில் முடிகிற மாரி இருக்குங்க. இன்சூரன்ஸு ரன்னிங் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 1.10 வரைக்குதுங்க. இந்த வண்டி வந்துட்டால் சத்தியமங்கலம் ஆர்டிஓங்க, அதாவது TN 31 U 2547ங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டிங்கன்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வண்டி கிடைக்கும். முழு வீடியோவும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.